இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீதமான சாதத்தில் நல்ல அருமையான சுவையான நல்ல மொறுமொறுன்னு பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய புத்தமுடிய வீடியோக்கள்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 2 கப்பு சாதத்தை நல்லா கையில் பிணைஞ்சி விட்டுங்க. மிக்சியில் போட வேணா, கூழ் ஆயிரும். உருளைக்கிழங்கு மசிக்கிறது இருந்தாலும் அதில் நீங்கள் மசிச்சு விட்டுக்குங்க, மிக்சியில் போட வேண்டாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துங்க. ஒரு சின்ன பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 கப்பு கடலை மாவு சேர்த்துங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்குங்க. தண்ணி ஊத்தாம கொஞ்சம் பிணைஞ்சிக்கங்க. கெட்டியா இருந்தா கொஞ்சம் லைட்டா தண்ணி ஊத்தி பிணைஞ்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடாயில் போட்டு எடுக்கலாம். ஊத்து. எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சின்ன சின்னதாக கிள்ளி போடுங்க. நல்லா பரட்டி விடுங்க, எல்லா பக்கம் வேகிறதுக்கு. நல்லா பொன்னரமா சேர்ந்தோன்னே இந்த ப்ரௌன் கலர் வந்தோன்னே எடுத்துருங்க. அருமையான சுவையான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் செஞ்சது. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சத்தை நல்லா முருவலாக வறுத்து மேலே போட்டுங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.